Gauranitai, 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 Jai Prabhupada, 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 Jai Prabhu. Krishna Hari Bol, Hari Hari Bol, Hari Bol, Hari Bol. வந்து பிரேயர்ஸோட ஆரம்பிச்சிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயமுதிரயே. நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டிகி. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய விந்தாய நமோ நமः. हे कृष्णा करुण सिंधो दीनबंधो जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. எல்லோருக்கும் हरे कृष्णा. நேத்து சில பேர் வந்து சில கேள்விகள் வந்து பிசில எனக்கு பிரபுஜி எனக்கு வந்து பிசில வந்து எனக்கு வந்து இன்னும் ஷேர் பண்ணல பிரபுஜி. அதனால அவரையே வந்து மொபைல்ல வந்து காமிக்க சொல்லியிருக்கேன். பிகாஸ் இது வந்து லாஸ்ட் மினிட் நான் பண்ணினதுனால நோ அதர் கோ அப்படின்ற மாதிரி இருக்கு. பிகாஸ் ஐ ஹேட் டு ப்ரிப்பேர் இந்த மார்னிங் நைட்டை ப்ரிப்பேர் பண்ணிட்டு அப்புறம் நான் வந்து இது பண்ணிருக்கேன். ஸோ இது வந்து கொஞ்சம் க்ஷமிக்கணும் எல்லாரும். இது வந்து ரொம்ப நேரவா இருக்கு அப்படின்னு. நேத்து சில பேர் வந்து சில கேள்விகள்லாம் வந்து கேட்டு இருந்திருந்தீங்க. இந்த மாதிரி நைமிசாரண்யத்துல அப்படின்னு வரும்போது, நைமிசாரண்யத்துலதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாகவதம் வந்து சொல்லப்படவில்லை அப்படின்றது நம்ம முதல்ல வந்து முதல்ல வந்து வியாசதேவர் வந்து தன்னுடைய மகனான சுகதேவ கோஸ்வாமிக்கு இதை வந்து சொன்னாரு. எங்க அப்படின்னா பத்ரிகாசிரமத்துல இதை வந்து சொன்னாரு. இதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கங்கை கரை ஓரமா பரீட்சித் மகாராஜுக்கு சுகதேவ கோஸ்வாமி தன் தந்தையிடம் என்னெல்லாம் வந்து கேட்டாரோ பிளஸ் அவர் வந்து தன்னுடைய அனுபவத்தையும் சேர்த்து அவர் வந்து இந்த பாகவதத்தை வந்து சொன்னார். மூணாவது தரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நம்ம வந்து நைமிசாரண்யம் சொல்றோம் இல்லையா, அந்த நைமிசாரண்யம் எங்க இருக்கு அப்படின்னா உத்தரப்பிரதேஷ்ல நிம்சார் அப்படின்ற முசாஃபர் நகர் கிட்ட வந்து இருக்கக்கூடிய இடத்துல வந்து சௌனக ரிஷி வந்து சூத கோஸ்வாமி கிட்ட என்னெல்லாம் வந்து கேட்டாரோ அத வந்து இங்க வந்து கிட்டத்தட்ட வந்து 60,000 ரிஷிகள் முனிவர்கள் எல்லாரும் இருக்கக்கூடிய இதுல அந்த ஹெட் வந்து சௌனக ரிஷி. அவர் வந்து சூத கோஸ்வாமி கிட்ட இருந்து இந்த பாகவதத்தை வந்து கேட்கிறாங்க. அதுதான் வந்து ஃபைனலா வந்து சொல்லக்கூடியது. இது வந்து என்ன அப்படின்னா அதனாலதான் வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கு. என்ன அப்படின்னா சுகதேவ கோஸ்வாமி வந்து பரீட்சித் மகாராஜை பத்தி எப்படி வந்து சொல்ல முடியும் அப்படின்றது. சுகதேவ கோஸ்வாமி சூத கோஸ்வாமி கிட்ட வந்து சொன்னாரு. சூத கோஸ்வாமி வந்து அவர் வந்து இங்க சௌனக மகாரிஷி கிட்டத்தட்ட 60,000 பேர் வந்து உத்தரப்பிரதேஷ் முசாஃபர் நகர்ல இருக்கக்கூடியவருக்கு. இதுதான் வந்து ஃபைனல். அதனால்தான் 18,000 ஸ்லோகங்கள் கொண்ட பாகவதம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். ஐ திங்க் ஐ ஹவ் மேட் இட் கிளியர். அப்புறம் வந்து இன்னொன்னு வந்து என்ன அப்படின்னா அஸ்வத்தாமா போன்ற கிட்டத்தட்ட வந்து 7 பேர்கள் வந்து நம்ம வந்து சிரஞ்சீவி அப்படின்றது வந்து சிரஞ்சீவின்றது வேற, அமரத்துவம்ன்றது வேற. அமரத்துவம் தான் பீயிங் இம்மார்டல் அப்படின்றது கொஞ்சம் அழிவே கிடையாது அப்படின்றது. இவர்கள் வந்து சிரஞ்சீவி தான். சிரா அப்படின்னாலே லாங் லைஃப் அப்படின்னு, ஜீவி அப்படின்னால லைஃப், லாங் லைஃப். அவங்களுக்கு வந்து லாங் லைஃப். அவங்க எப்ப விருப்பப்படுறாங்களோ அவங்க வந்து
திருப்பி போயிட்டு திரும்பி கூட அந்த பர்த் இருந்தது அப்படின்னா திரும்பி வரலாம். சோ அப்பேர் இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 7 பேரு. இதுல வந்து மற்றவர்கள் எல்லாருமே வந்து நற்காரியங்கள் செஞ்சதுனால அவங்களுக்கு வந்து சிரஞ்சீவியாக ஆக்கினார்கள். ஆனா அஸ்வத்தாமாவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து ஒரு படிப்பினை உண்டாக்கணும் அப்படின்றதுக்காக அவருக்கு வந்து பகவான் கிருஷ்ணரால ஒரு சாபம் வழங்கப்பட்டது அப்படின்ட்டு. அதனால்தான் அவர் வந்து சிரஞ்சீவியாக இருக்க கடவுது அப்படின்ட்டு வந்து சொன்னாரு. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த உடலோட இருக்காங்களா அப்படின்னா அவங்க வந்து இந்த தமிழ்நாடு பக்கம் அந்த பக்கம் எதுவுமே வந்து வந்தது கிடையாது. அவங்க வந்து சூக்ஷ்ம உடல்ல தான் இருக்கக்கூடிய ஸ்தூல உடல்ல அவங்க வந்து இல்ல. ஏன்னா கிட்டத்தட்ட மோர் தென் 5000 இயர்ஸ்க்கு மேல ஆயிடுது. நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து நிறைய வந்து விஷயங்கள்ல நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். 2000 வருஷம் ஆன இவரே வந்து பாத்தீங்க அப்படின்னா எலும்புதான் வந்து இருக்கும். சோ அந்த எலும்போட யாரும் வந்து நடமாட முடியறது வந்து கஷ்டம். சோ அதனால அவங்க வந்து சூக்ஷ்ம உடல்ல யாரோ ஒருத்தருக்கு வந்து மெசேஜஸ் வந்து சொல்லுவாங்க அப்படின்றதுதான் இங்க வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. ஹோப் ஐ ஹவ் மேட் இட் கிளியர். தேங்க்யூ. அடுத்தது வந்து நம்ம வந்து நேத்து வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா, நேத்து வந்து யுதிஷ்டர் மகாராஜர் பத்தி வந்து சொல்ல சொல்லி ஸோ நேற்று முதல் 3 ஸ்லோகம் வந்து நம்ம முடிச்சோம். யாருக்கு வந்து சுகதேவ கோஸ்வாமி உன்னத அறிவை புகட்டினாரோ அவரை பற்றி அந்த இவங்க எல்லாருமே வந்து கேட்கிறாங்க. சுத கோஸ்வாமி கிட்ட சௌனக ரிஷிகள் அத்தனை பேரும் வந்து கேட்கிறாங்க, இந்த பரீட்சித் மகாராஜை பத்தி எங்களுக்கு வந்து சொல்லுங்க அப்படின்ட்டு வந்து அவர் வந்து அவருடைய எப்படி அவர் வந்து பிறப்பு அப்படின்றதெல்லாம் வந்து சொல்றாங்க. அந்த பிறப்பு அப்படின்றது இதோட பர்பட் நீங்க வந்து படிச்சீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, ரொம்ப அழகா வந்து இந்த 3, 4 இந்த இதுல எல்லாம் பர்பட்ல எல்லாம் பிரபுபாதர் வந்து ரொம்ப அழகா அனுபவிச்சு எழுதியிருக்கக்கூடிய ஒரு பர்பட் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். சோ இது வந்து நம்ம ஒரு டிரான்ஸ்லேஷன் தான் நம்ம வந்து பாக்குறோம். சோ அவர் பரீட்சத் மகாராஜா வந்து எப்படி ஏன் வந்து கேள்விகள் கேட்கிறாங்க. இவங்க வந்து சௌனக ரிஷிகள் வந்து சுத்த கோஸ்வாமிகிட்ட வந்து கேள்வி கேட்கிறாங்க. 3 கேள்வி வைக்கிறாங்க. ஏன் வந்து பரீட்சித் மகாராஜர் வந்து இந்த மாதிரி ஆனாரு, எதனால வந்து அவருக்கு வந்து இந்த இது வந்தது, ஏன்னா இந்த பிரம்மாஸ்திரம் வந்து அவருக்கு வந்து அவர் மேல எய்யப்பட்டது, அப்புறம் வந்து அவர் எவ்வாறு காப்பாற்றப்பட்டார், யாரால் எவ்வாறு காப்பாற்றப்பட்டார் அப்படின்றதுதான் இந்த கேள்விகள் வந்து வைக்கிறாங்க. அப்புறம் வந்து அவங்க வந்து இதுவும் கேட்கிறாங்க, யுதிஷ்டர் மகாராஜா இதுக்கு முன்னாடி வந்து யுதிஷ்டர் மகாராஜா வந்து ஆண்டுன்னு இருந்தாரு பரீட்சைக்கு முன்னாடி, அவரை பத்தி நீங்க வந்து சொல்லுங்க அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. சோ இதுதான் வந்து நம்ம நேத்து வரைக்கும் வந்து பார்த்தோம். இப்போ இதுக்கு வந்து சுத்த கோஸ்வாமி வந்து கூறினார் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, யுதிஷ்டர் மகாராஜா ஆட்சி காலத்துல சோ யுதிஷ்டர் பத்தி நம்ம வந்து நிச்சயம் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அவரை போல ஆட்சி செய்தவர்கள் வந்து யாரும் கிடையாது அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். என்ன அப்படின்னா இந்த 4வது ஸ்லோகத்துல இந்த பர்பட்ல வந்து அவருடைய அத்தனை இதுவும் வந்து சொல்லியிருக்காரு. இந்த 4, 5 இந்த 2த்துலயும் வந்து அவரோட குவாலிட்டிஸ் எல்லாம் வந்து சொல்லியிருக்காரு. முதல் என்ன அப்படின்னா 4ல இருந்து 6 வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அவரோட குவாலிட்டிஸ் பத்தி, இப்படி கிருஷ்ண உணவுல இருக்கக்கூடிய யுதிஷ்டர் அவருடைய குணாதிசயங்கள் பத்தி வந்து சொல்றாங்க. வந்து 7ல இருந்து 11 வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி வந்து பகவான் வந்து அந்த குழந்தை இதுல இருக்கு, என்ன உத்திரையின் வயிற்றுல இருக்கு, அந்த குழந்தைய வந்து எப்படி வந்து அவர் வந்து தடுத்து நிறுத்தினாரு, அவர் என்ன மாதிரி எடுத்து போனாரு. அவர் வந்து சுதர்சன சக்கரத்தை விட முடியாது, அந்த மறைக்கதான் முடியும், அந்த வயிற்று மேல வந்து மறைக்கதான் முடியும். ஆனா அவர் வந்து உள்ளேயே அவர் புகுந்தாரு அப்படின்றது வந்து நம்ம வந்து படிக்க போறோம். அடுத்தது வந்து பரீட்சித் மகாராஜ் வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து தயாராகிறாங்க. ஏன்னா ஒரு சந்ததி வந்து வருது அப்படின்னும் போது எல்லாருமே வந்து அந்த ஃபெஸ்டிவ் மூடுன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு பண்டிகை வந்து தானே எப்படி இருக்குமோ அந்த மூட்ல வந்து எல்லாருமே வந்து இருந்தாங்க. அடுத்தது வந்து பரீட்சித் மகாராஜோட இவங்க வந்து ஜாதகம் எல்லாம் வந்து பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஜாதகம் பார்க்கும்போது என்ன அப்படின்னா, ஒருத்தரோட ஜாதகம் அப்படின்னு கரெக்டா அந்த சமயத்துல வந்து எந்த சமயத்துல பிறக்கின்றார்களோ அது மாதிரி எல்லாருமே பார்த்துட்டு இருப்பாங்க. கரெக்டா ஒரு நிமிடம் அப்படின்னு கூட தப்பி தவறி கூட வந்து போகாது. அந்த மாதிரி ஒரு ஜனனம் வந்து ஏற்பட்டு அதை வந்து உடனே வந்து அதை குறிச்சு அது வந்து யுதிஷ்டர மகாராஜா கிட்ட அவர் எப்படி இருப்பாரு, பரீட்சித் மகாராஜா வந்து அவருடைய வாழ்க்கையில எப்படி இருப்பாரு. நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னா நம்ம ஜாதகத்தை எடுத்துட்டு ஓடுவோம் ஜோசியர் கிட்ட, இது எப்படி இருக்கு, ஏன் இந்த மாதிரி இருக்கு, எதுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணணுமான்னு நம்மளே வந்து கேட்டுருவோம். ஆனா அவர் வந்து அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே வந்து கேட்கல. அவர் வந்து எப்படி இருப்பாரு அப்படின்றது தான் வந்து கேட்டாரு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா யுதிஷ்டர் வந்து பாத்தீங்க அவர் பரீட்சித் மகாராஜா வந்து வளர வளர அவர் வந்து யஜ்யங்கள் வந்து நிறைய வந்து பண்ணிட்டாரு, யாகங்கள் நிறைய பண்ணிட்டாரு. அதனால்தான் வந்து அவர் வந்து இந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா
யுதிஷ்டரோட அவர் வந்து ஜாஸ்தி வந்து பண்ணல. யூஸ்வலா வந்து சாக்ரிஃபைசஸ், அதாவது யஜ்யங்கள் பண்றதுல வந்து இந்திரன் வந்து ரொம்பவே வந்து சிறப்பாக இருந்தாரு. அதை விட மேலும் சிறப்பாக இருந்தவர் தான் யுதிஷ்டர் அப்படின்ட்டு வந்து நம்மளுக்கு இந்த 12வது அத்தியாயத்துல நம்மளுக்கு வந்து தெரியாது. இது வரைக்கும் 35வது ஸ்லோகம் வரைக்கும் இதுதான் வந்து ஜிஸ்ட் ஆஃப் இது. ஸோ இப்போ 4வது யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கிறேன்? ஹரே கிருஷ்ணா. சூத கோஸ்வாமி கூறினார், யுதிஷ்டர மகாராஜன் ஆட்சி காலத்தில் ஒவ்வொருவருக்கும் செல்வங்களை தாராளமாக வழங்கினார். அவர் தமது தந்தையை போலவே இருந்தார். அவருக்கு சொந்த நோக்கங்கள் எதுவும் இருக்கவில்லை. போலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்களுக்கு அவர் செய்த இடைவிடாத தொண்டின் காரணத்தால் எல்லா வகையான புலன் நுகர்வுகளிலிருந்தும் விடுபட்டிருந்தார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப வந்து அவருடைய குவாலிட்டிஸ் வந்து சொல்லுவாங்க. இதுலயே நம்மளுக்கு ஏதாவது சொல்ல முடியுமா? அவருடைய குவாலிட்டி என்ன அப்படின்றது, அவருடைய குணம் என்னன்றது சொல்ல முடியுமா? போத்ரா வந்து சொல்லுங்க அவருடைய குணம். பௌதிக இது எதுவுமே அவருக்கு இல்ல. எல்லாத்தையும் வாரி வழங்கிடுவார், செல்வங்கள் எல்லாம். ஆமா, ஜெனரஸ். அதுதான் வந்து வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக அவர் இருந்தாரு. அடுத்தது அவர் பொது நலம் தான் அவருக்கு. ஆமா, பொது நலம் தான். ஆமா, யாகங்களுக்கெல்லாம் ஒரு சொந்த எய்ம் இல்ல மாதாஜி, பொது நலம் தான் அவருடைய எய்மா இருந்து, சொந்த நோக்குதான். சோ அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அவருக்கு பிரதானம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து பிரதானம் வந்து கிருஷ்ணர், அவருடைய தாமரை பாதங்கள், அதுதான் ஃபர்ஸ்ட் வந்து அவருக்கு அதுதான். அடுத்தது வந்து அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா, அவர் வந்து அப்பாவை போல இருந்தார் அப்படின்ட்டு வந்து லைக் அ ஃபாதர் அப்படின்னா, அப்பா மாதிரி பாண்டு மாதிரி அப்படின்னு சொல்லல. யாருக்கு வந்து அப்பா மாதிரி இருந்தாரு அப்படின்னா, ஜனங்களுக்கு, தன்னுடைய பிரஜைகளுக்கு வந்து அப்பா மாதிரி இருந்தார் அப்படின்ட்டு வந்து. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, அவர் வந்து என்ன அப்படின்னா, நிறைய வந்து ஜனங்களுக்காக, அவர் வந்து ஜனங்களுக்காக எதை வேணாலும் பண்றதுக்கு ரெடியா இருந்தாரு. அது ஏன் அப்படின்னா, அவருக்கு வந்து சொந்த நோக்கு அப்படின்றது எதுவுமே இல்லை. அவருக்கு ஆம்பிஷன் அப்படின்றது கிடையாது. ஆம்பிஷன் அப்படின்னா நம்ம வந்து இப்ப ஆம்பிஷன் இல்லாத ஒரு வாழ்க்கையா அப்படின்றத நம்ம வந்து கேட்க தோணும். ஆம்பிஷன் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா, அவருக்கு முக்கிய பிரதானம் வந்து தன்னுடைய நாடு. அவர் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு போர்ஷன் தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும், ஒரு ரூல் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி. தற்காலத்துல வந்து ஒரு போர்ஷன் தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கிறது ரூல் பண்றதுக்கு. ஆனா யுதிஷ்டர மகாராஜ் வந்து பூமியே வந்து ஆண்டவர் அப்படின்ட்டு வந்து சொன்னார். அப்பேற்பட்ட இதுக்கு வந்து ஹஸ்தினாபுரம் தான் வந்து தலைநகரமாக இருந்தது அப்படின்ட்டு வந்து சொன்னார். ஹஸ்தி அப்படின்னா என்ன சொல்ல முடியுமா? ஏதாவது ஹஸ்தி, ஏன் ஹஸ்தினாபுரம் அப்படின்னு? ஹஸ்தி வேற யாராவது? மாதாஜி குதிரையா? வேற யாராவது சொல்லுங்க. யானைதான் ஹஸ்தம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. யானை மிகுந்த இருந்த இடம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனால்தான் துவாரகையில இருந்து ஹஸ்தினாபுரத்துல இருந்து பகவான் கிளம்பும் போது யானைப்படை குதிரைப்படை வந்து சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் வந்து யானைப்படை தான் சொன்னாங்க. ஏன்னா ஹஸ்தினாபுரமே வந்து யானைப்படை. இந்த ஹோல் வேர்ல்டுக்கே வந்து ஹஸ்தினாபுரம் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா தலைநகரமாக இருக்கு. சோ அப்பேற்பட்ட ஒரு அரசாட்சி பண்ணக்கூடியவர் வந்து எப்படி வந்து தன்னுடைய சுயநலத்துக்காக எப்படி வந்து பாடுபடுவாருன்றது நம்ம இங்க வந்து சொல்லலாம். இப்ப இருக்கக்கூடிய தற்கால நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் வந்து பியாண்ட் கற்பனை. அது வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஏன்னா நாம இப்ப வந்து தற்காலத்துல இருக்கும்போது எல்லாருமே வந்து ரொம்ப வந்து செல்ஃபிஷ், நாமளே வந்து செல்ஃபிஷ் தான் அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. சோ அவர் வந்து தன்னெல்லாம் கருதாத மக்கள் தான் பிரதானம் அப்படின்னு வச்சுட்டு இருந்தாரு. சோ இது வந்து அவருடைய குணாதிசயங்கள் வந்து ஜாஸ்தியா இருந்தது. வந்து மக்களை வந்து எப்படி பார்த்துட்டாரு அப்படின்னா, ஒரு அப்பா வந்து குழந்தையை எப்படி பார்த்துக்கிறாங்களோ அதே மாதிரிதான் அவர் வந்து பார்த்துட்டு இருந்தாரு. சோ அவருக்கு வந்து கொஞ்சமும் வந்து அவர் அந்த டியூட்டிஸ்ல இருந்து தவறக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இது என்ன டியூட்டி அப்படின்னா, உனக்கா விதிக்கப்பட்ட எந்த ஒரு கடமையும் நீ வந்து தவறக்கூடாது. இது மெயின் இது என்ன அப்படின்னா, கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்கக்கூடியவர்கள் இது வந்து பண்ணணும். அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. பகவானுடைய பாதங்களை வந்து சரணடைந்தவர் வந்து இப்படிதான் வந்து திங்க் பண்ணுவாங்க அப்படின்றது இங்க வந்து பிரபுபாதர் வந்து அந்த பர்பட்ல வந்து ரொம்ப அழகா வந்து எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்திருக்காரு. அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கக்கூடியது. எப்படி வந்து ஒரு அப்பா வந்து ஸ்ட்ரிக்டா இருக்கக்கூடியவரோ அந்த மாதிரி வந்து அவர் வந்து எதுக்காக வந்து அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டா இருக்கு அப்படின்னா,
பசங்களோட நலனுக்காக அவர் வந்து ஸ்ட்ரிக்டா இருக்காரு. ஸோ அது வந்து முதல்ல வந்து அதை பத்தி எதுவுமே வந்து தெரியாது. போக போகதான் வந்து அந்த குழந்தைக்கு வந்து நம்ம அப்பா வந்து இதுக்காக தான் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்றது எப்படி நம்மளுக்கு வந்து தெரியுதோ அதே மாதிரிதான். ஏன் வந்து யுதிஷ்டர் வந்து தன்னுடைய ஜனங்க கிட்ட வந்து எல்லாமே வந்து கொடுத்தாரு, ஜென்ரஸா வந்து கொடுத்தாரு. ஆனா அட் த சேம் டைம் அவர் வந்து ரொம்ப கடுமையாகவும் இருந்தார் மக்களிடையே. எதற்காக அப்படின்னா இந்த கிருஷ்ண உணர்வு எல்லார்கிட்டையும் வரணும் அப்படின்றதுதான் அவரோட மெயின் எய்ம். அதனால்தான் இந்த இது வந்து பண்ணி இங்கேயும் வந்து நம்மளுக்கு வந்து கடுமையான சிலதெல்லாம் கூட இருக்கு. என்ன அப்படின்னா சிலது கடுமை அப்படின்னா நம்மளுக்கு வந்து முன்னேறதுக்காக, இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல நம்ம முன்னேறதுக்காகவும் கிருஷ்ணருடைய பாதங்களை நம்ம அடையறதுக்காகவும் தான் அந்த ஸ்ட்ரிக்ட்னஸ் வந்து இருக்கு. கோவில் எல்லாம் சில விதிகள் அப்படின்றது இருக்கு. அதே மாதிரி நம்ம வந்து இஸ்கான்ல நம்ம வந்து இனிஷியேஷன் எடுக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் லைக் நம்ம வந்து இனிஷியேஷன் வந்து எடுக்கிறதுன்னு வந்து கடும் தவம் இல்லை அப்படின்னா யாருக்கு அபராதம் ஆகும் அப்படின்னா நம்ம யார்கிட்ட இனிஷியேஷன் எடுத்துட்டோமோ அந்த குருவுக்கு தான் நம்ம வந்து அபராதம் வந்து நம்மளால வந்து அவருக்கு வந்து பாவம் வந்து சேருகின்றது. ஸோ அதனால்தான் அவங்க வந்து ரொம்பவே வந்து ஸ்ட்ரிக்டா இருக்காங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ இது மூலமா நம்ம வந்து யுதிஷ்டர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப வந்து சாது, பட் அட் த சேம் டைம் இஸ் வெரி ஸ்ட்ரிக்ட் அப்படின்றது நம்ம வந்து ஹரே கிருஷ்ணன். அடுத்தது 5வது படி. யுதிஷ்ட மகாராஜனின் பௌதீக உடைமைகள், உயர்ந்த கதையை அடைவதற்குரிய யாகங்கள், அவரது ராணி, அவரது இடையரா துணைவர்களாக இருந்த அவரது சகோதரர்கள், அவரது பரந்த நிலம், அவரது மண்ணுலக ஆட்சி மற்றும் அவரது புகழ் போன்றவைகளை பற்றிய செய்தி ஸ்வர்கலோகங்களுக்கு எட்டியது. ஹரே கிருஷ்ணன். ஆமா, நியூஸ் போச்சு. என்ன நியூஸ் போச்சு அப்படின்னா அவர் வந்து நிறைய வந்து பௌதீக உடைமைகள் அப்படின்னா செல்வங்கள் வந்து ஜாஸ்தியாச்சு அவருக்கு அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அவர் வந்து உயர்ந்த பதவி அடையறதுக்காக, ஒரு உயர்ந்த பதவி அப்படின்னா ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல அவருக்கு வந்து எய்ம்ன்றது பௌதீக உலகத்துல எதுவுமே கிடையாது. ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல அவர் உயர்ந்த கதி அடையணும் அப்படின்றதுக்காக யாகங்கள் நிறைய வந்து அவர் வந்து அவரது ராணி, அதாவது அவங்க திரௌபதி, அப்புறம் வந்து அவங்க தம்பிமார்கள் எல்லாருமே வந்து அவங்களுக்கு வந்து உறுதுணையாக இருந்தார். இதுதான் வந்து யூனிட்டி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அந்த காலத்துல எல்லாம் வந்து இந்த வீட்டுக்கு மூத்தவர் இருந்தாங்க அப்படின்னா ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில இருக்கக்கூடியது இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வேதிக் கல்ச்சர்ல இருக்கக்கூடியதுதான். எங்குமே வந்து இந்த மாடர்ன் வேர்ல்டுல அதை பத்தி எதுவுமே ஒரு மென்ஷன் கிடையாது. இது எல்லாமே வந்து நாம கொண்டதுதான். அந்த இதுல வந்து பெண்ணாக இருக்கக்கூடியவள், அதாவது மனைவியாக இருக்கக்கூடியவள் வந்து யுதிஷ்டருக்கு வந்து உறுதுணையாக இருந்தாங்க. எல்லா இதுலயுமே உறுதுணையாக இருந்தாங்க. அத வந்து அடுத்தது வந்து அவருடைய தம்பிமார்கள் 4 பேர்கள். ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒப்பீனியன் வந்து இருக்கும். அந்த ஒப்பீனியன் எல்லாமே நம்ம வாய்ஸ் அவுட் பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம வந்து நினைக்கணும். ஆனா அவங்க தம்பிமார்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அண்ணா என்ன சொல்றாரோ அதுதான் தீர்வு, அதுதான் வந்து தீர்மானம் அப்படின்ட்டு. நாம வந்து வேற எதுல வந்து பார்த்தோம் அண்ணா சொன்னதுதான் அப்படின்ட்டு, வேற எங்க பார்த்தோம் நம்ம அதை பத்தி? நான் சொன்னா அதுல ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பலராமர் சொன்னபடி கிருஷ்ணர் மாதாஜி, பலராமர் படி சொன்னபடி கிருஷ்ணர். ஓகே, அல்ல யுதிஷ்டர் சொன்னாதான், யுதிஷ்டர் சொன்னா அதுக்கு வந்து அப்பீலே கிடையாது. வேற மாதிரிங்கிறப்ப பலராமர் சொன்னபடி கிருஷ்ணர் நடந்துட்டாரு. இல்ல நான் கேட்கறது வந்து யுதிஷ்டர் சொன்னாரு. என்னதான் அவர் வந்து தப்பா இருந்தாலும் யாரும் வந்து அது மறுத்து பேசவே இல்லை. ராமர் அவங்க ஆத்மசாவனை விடுவிக்க சொல்லி அதனால விட்டுறாங்க. புரியல. யுதிஷ்டர் சொல்றாரு அவர் எதுவும் பண்ண வேணாம் அஸ்வத்தாமன. இல்ல அதுக்கு முன்னாடியே திரௌபதிய வந்து பண்ணும்போது யாருமே எதுவும் கேட்கல, அவர் சொல்ற மாதிரி எல்லாம் கேட்டாங்க. அதுக்கு முன்னாடி அவரு சூது விளையாடும் போது மத்தவங்க எல்லாரும் கம்முன்னு இருந்துறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. எல்லாருக்கும் தெரியும் அது வந்து தவறு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அண்ணா பண்ணா ஏதாவது ரீசன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பேசாம இருந்தாங்க. அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. ஏன்னா சோ அந்த சூது விளையாட்டுனால மகாபாரத யுத்தமே வந்து நடந்தது. அதுதான் பகவானுடைய அந்த எதுக்காக அவதரித்தாரோ அந்த இது வந்து நிறைவாச்சு அப்படின்றதுதான். அது யாரால் ஏற்பட்டது அப்படின்னா அந்த ஒரு செய்கையினால இந்த இது முடிவு வந்து வந்தது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனால எல்லாருமே வந்து துணை நின்றாங்க.
தம்பிமார்கள் எல்லாருமே வந்து துறையிருந்தாங்க. ஆனா எப்படி வந்து அதுவும் தர்மமா நினைச்சுதான் அவரு வந்து விளையாடுறதுக்கு போடும்போது விளையாடுறாரு. ஆமா, அவருக்கு வந்து சூதுவாது தெரியாது. அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. எதுக்காக வந்து துரியோதனன் வந்து நான் வந்து விளையாட்டு கூப்பிடுறேன். ஆனா எதுக்காக சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மன்னர் வந்து இன்னொரு மன்னரை வந்து கூப்பிடும்போது அது கண்டிப்பா வந்து விளையாடணும் அப்படின்றது ஒரு ரூலே இருக்கு. இந்த கேம் விளையாடணும் அப்படின்னா அது கண்டிப்பா வந்து விளையாடணும் அப்படின்ட்டு இருக்கு. அதனால்தான் அவர் வந்து கூப்பிட்டாரு. ஆனா துரியோதனன் வந்து சூது ஜாஸ்தி இருந்தது. அவர் என்ன பண்ணாரு, சரி ஒத்துன்ட்டு அப்புறம் என்ன பண்ணிட்டாரு, எனக்காக எங்க மாமா விளையாடுவாரு அப்படின்ட்டாரு. அந்த இது வந்து சூது வந்து யுதிஷ்டர் கிட்ட வந்து கிடையாது. அவர் வந்து துரியோதனர் வந்து அப்படியே நம்பினாரு. அவன் வந்து மாற மாட்டான் அப்படின்ற ஒரு இது. இங்கதான் வந்து பகவான் வந்து தன்னோட விளையாட்டை வந்து காமிக்கிறாரு. அதுதான் வந்து இங்க சொல்றேன். ஆனா அந்த டக்குன்னு அந்த யோசனை வந்து யுதிஷ்டருக்கு வந்து வரவே இல்லை. எனக்காக கிருஷ்ணர் ஆடுவாரு அப்படின்றது வரல. ஏன்னா அவரு வந்து தெரியும் இது வந்து சூது விளையாட்டு. கிருஷ்ணருக்கு வந்து நாம் 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் சொல்றோம் இல்லையா, அதுல வந்து சூதுன்றது வந்து செய்யக்கூடாத ஒன்று அப்படின்றது அவருக்கு அப்பவே தோணி இருக்கு போல இருக்கு. அதனாலதான் வந்து பகவான் அதுல வந்து இன்வால்வ் பண்ணவே இல்லை. எந்த அவருக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சாரு மாதாஜி. தெரியக்கூடாதுன்னு நினைச்சாரு மாதாஜி. தெரியக்கூடாதுன்னு நினைச்சுதான் அவர் வந்து இந்த இது பண்ணாரு. ஹரே கிருஷ்ணன். பரந்த நிலம் அவர்கிட்ட கிருஷ்ணரை இந்த விஷயத்துக்கு எல்லாம் கூப்பிட வேண்டாம்னு நினைச்சார். ஆமா, யுதிஷ்டர் வந்து பௌதிக அவர் வந்து பரந்த நிலம். அவருடைய ஆட்சி வந்து எவ்வளவு இருந்தது அப்படின்னா, நம்ம வந்து இந்த தமிழ்நாடு இந்தியா அப்படின்ற மாதிரி இல்லாம உலகம் முழுக்க அவர் வந்து பரந்த நிலம். அவரது மண்ணுலக ஆட்சி மற்றொரு புகழ் எல்லாமே வந்து யாருக்கு போய் சேர்ந்தது அப்படின்னா, சொர்க்க லோகத்துல வந்து எல்லாருக்கும் காதல வந்து எட்டிது. ஆஹா, இப்படி ஒரு அரசர் வந்து பூலோகத்துல இருக்கார் போல் இருக்கு, இப்படி எல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு, அதை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்ட்டு அவர் வந்து நினைச்சுட்டு அவங்க வந்து இது அவங்களுக்கு எல்லாமே வந்து யுதிஷ்டருக்கு வந்து எல்லாருமே வந்து பிளெஸிங்ஸ் வந்து கொடுப்பாங்க. இதோட யாருக்கு ரொம்ப பெருமை ஜாஸ்தியாச்சு அப்படின்னா யம தர்மராஜன். ஏன்னா தன்னுடைய பிள்ளை வந்து தர்மம் மாறாம இருக்கின்றாரு. அவருடைய புகழ் வந்து விண்ணுலகம் வரைக்கும் எட்டி இருக்கு அப்படின்றது அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டார் அப்படின்ட்டு வந்து சொன்னார். அடுத்தது வந்து ஆறாவது பிராமணர்களே, அரசின் செல்வம் சொர்க்கவாசிகளும் அடைய விரும்பும் அளவிற்கு அவ்வளவு வசீகர சக்தியை கொண்டிருந்தது. ஆனால் அவர் பகவானின் தொண்டில் ஆழ்ந்திருந்ததால் அதை தவிர வேற எதுவும் அவரை திருப்திப்படுத்துவதாக இல்லை. ஆமா, அவருக்கு வந்து என்ன அப்படின்னா பகவானோட தொண்டு தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி வந்து பகவானோட தொண்டு தான். அதுல இருந்ததுனாலதான் அவருக்கு வந்து வேற எதுவும் வந்து அவர் வந்து அதை நினைச்சு கூட வந்து பார்க்கவே இல்லை. அவருக்கு வந்து இந்த ஜம்பு துவீபம் முழுக்க அவருடைய ஆட்சி வந்து இருந்தது அப்படின்ட்டு வந்து சொல்றது. அப்படி இருந்தாலும் அந்த ஒரு கர்வம் அப்படின்றது வந்து கிடையாது. அதை வந்து எப்படி தக்க வச்சுக்கணும் அப்படின்றதும் வந்து கிடையாது. அதை எப்படி செம்மைப்படுத்த வேண்டும் அப்படின்றதுதான் அவர்கிட்ட அந்த நோக்கமா தான் இருந்தது. வேற எந்த வந்து பௌதீக எண்ணங்கள் எதுவும் கிடையாது அப்படின்ட்டு வந்து பிராமணர்களே அரசரின் செல்வம். அதாவது பிராமணர்களே அப்படின்னு வந்து அவங்க அட்ரஸ் பண்றாங்க. யாரு இந்த சூத கோஸ்வாமி வந்து அட்ரஸ் பண்றாரு. யாருக்கு இந்த நைமிசார இடத்துல இருக்கக்கூடியவர்கிட்ட பிராமணர்கள்ட்ட வந்து அட்ரஸ் பண்றாரு. அரசரின் செல்வம் சொர்க்கவாசிகளும் அடைய விரும்பும் அளவிற்கு அவ்வளவு வசீகர சக்தி அப்படின்னு. அவர் வந்து ஜம்பு துவீபம்ன்றது எல்லாருக்குமே வந்து தெரியும் இல்லையா. நம்மளோட பாரத பூமியை வந்து என்ன பாரத பூமி எல்லாமே வந்து சொல்றது என்னன்னா இந்த ஜம்பு துவீபே பரத கண்டே நேரோஹோ அப்படின்னு சொல்லிதான் நம்ம வந்து சங்கல்பம் வந்து நீங்க போய் கோவில்ல போய் சங்கல்பம் பண்ணினீங்க அப்படின்னா இது வந்து கண்டிப்பா வந்து அவங்க சொல்லுவாங்க. மன்வந்திரம் என்ன மன்வந்திரம்? வைவஸ்வன மன்வந்திரம் இப்ப நடந்தது. அந்த மன்வந்திரம் பேரை சொல்லிட்டு அப்புறம் வந்து உங்களுடைய கோத்திரம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. கோத்திரம்ன்றது எதுக்கு அப்படின்னா நீங்க எந்த வம்சாவளியில வரீங்க அப்படின்றது. நட்சத்திரம் அப்படின்றது அந்த நட்சத்திரம் நீங்க பிறக்கும் போது எந்த நட்சத்திரம் வந்து உச்சியில இருக்குதோ அந்த நட்சத்திரம் அதை வந்து சொல்லி அப்புறம் வந்து உங்களுடைய நாமம், இந்த பூலோகத்துல உங்களுக்கு வழங்கக்கூடிய நாமம், இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது அப்படியே வந்து எங்க போய் சேரும் அப்படின்னா அந்த டிசிப்ளினிக் சக்சஷன் அந்த இதுல வந்து போய் சேரும் அப்படின்ட்டு. இது வந்து பகவானுடைய தொண்டில் அவர் வந்து ஜாஸ்தி ஈடுபட்டதுனால அவருக்கு மத்ததெல்லாம் அவருக்கு வந்து ஒண்ணுமே வந்து அவர் வந்து திருப்திப்படுத்தவே முடியல அப்படின்ட்டு வந்து
அதனாலதான் வந்து கிருஷ்ணருக்கு வந்து யுதிஷ்டரை வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றது. அவர் உடனே நீ வந்து உனக்கு எல்லாமே தெரியும், பட் இருந்தாலும் அனைத்தையும் நீ கத்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஈஸ்வர் கிட்ட அவரை வந்து இது பண்ணாரு. அடுத்தது வந்து ஏழாவது பதம். பிருகுபுத்திரரே, சௌனகர் மாவீரரான குழந்தை பரீட்சித் அவரது தாயான உத்தராவின் கர்ப்பப்பைக்குள் இருந்த பொழுது அஸ்வத்தாமனால் விடப்பட்ட பிரம்மாஸ்திரத்தின் தகிக்கும் வெப்பத்தினால் துன்பப்பட்டு கொண்டு இருந்த அவரால் பரமபுருஷர் தன்னை நோக்கி வருவதை காண முடிந்தது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ பிருகு புத்திரரே, சௌனகர் கேட்டார். அவர் தான் வந்து சொல்றாரு, மாவீரரான குழந்தை பரீட்சித் அவரது தாயான உத்தராவின் கருப்பைக்குள் இருந்த பொழுது அஸ்வத்தாமனால் விடப்பட்ட பிரம்மாஸ்திரத்தின் தகிக்கும் வெப்பத்தினால் துன்பப்பட்டு கொண்டிருந்து அவரால் பரமபுருஷ பகவான் தன்னையை நோக்கி வருவது காண முடிந்தது அப்படின்ட்டு. எப்படின்னா அப்படியே அந்த பிரம்மாஸ்திரம் அப்படின்றது இப்ப நம்ம இருக்கக்கூடிய மாடர்ன் வெப்பன் என்ன அப்படின்னா நியூக்ளியர் வெப்பன் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அந்த நியூக்ளியர் வெப்பன் வந்து வந்துட்டு இருக்கும் போது அதனுடைய கெமிக்கல் இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு வந்து அது சூடு வந்து ஜாஸ்தியா இருக்கும். அது வந்து தகிக்க ஆரம்பிச்ச உடனே அந்த குழந்தையால வந்து தாங்க முடியல. அதனாலதான் உத்தரை வந்து பகவானோட கிட்ட ஓடினான், இந்த மாதிரி என்னோட குழந்தைய நீங்க காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டேன்னு. சோ பகவான் என்ன பண்ணாரு, உடனே வந்து அவரு சுதர்சன சக்கரத்தை கொடுத்து அந்த அவருடைய பெல்லி, அதாவது அந்த வயிற்று பகுதியை வந்து மூடினார், வெளியில இருந்து மூடினார். ஆனா அவர் வந்து உடனே வந்து பண்ணிட்டு இருக்கும் போதே அவர் உள்ள போயிட்டாரு. அவர் உள்ள போய் அவருடைய ரூபம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சுண்டு விரல் ரூபம் தான். சாரி, இந்த என்ன சொல்றது, இந்த தம் சைஸ் தான், இந்த கட்டை விரல் சைஸ்ல அவர் வந்து தன்னுடைய அந்த வந்து இருந்தாரு. அங்க உள்ள இருந்து அவர் வந்து எல்லோ கலர் வேஷ்டி வந்து அணிஞ்சிருந்தாரு, கருப்பு உருவம் எல்லோ கலர் வேஷ்டி வந்து அணிஞ்சிட்டு இருந்தாரு. இத்தனை மாலைகள் இருந்தது, அப்புறம் வந்து ஆபரணங்கள்லாம் எல்லாமே இருந்தது. அந்த இதோட அவர் வந்து உள்ள போனாரு. அந்த குழந்தையை வந்து தடுத்து இது பண்ணாரு. அவரு அந்த குழந்தை வந்து பார்த்துருத்தப்போ அந்த பகவானை வந்து பார்த்துருது. எங்க போறாரு, எல்லா இடத்துக்கும் இது பண்ணணும் இல்லையா, ப்ரொடெக்ட் பண்ணணும் இல்லையா, எல்லாத்துக்குமே வந்து ஒரு தற்காப்பு கொடுக்கணும் அப்படின்றதுனால ஒரு பாதுகாப்பு வளையம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக பகவான் வந்து சுத்தி வர்றாரு. அந்த வயிற்று சுத்தி வந்து அந்த குழந்தைய வந்து காப்பாத்துறாரு. வந்து அந்த காப்பாத்தும் போது அந்த குழந்தை வந்து பார்த்துடுறது வந்து எல்லோ கலர் வேஷ்டி கட்டின்னு வராரு. யார் இவரு அப்படின்ட்டு பிரகாசமா இருக்கு, யார் இவரு அப்படின்ட்டு அந்த குழந்தை வந்து பார்த்து. இந்த குழந்தைக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு சோதனை வந்தது அப்படின்னா, ஒரு பிறவியில செஞ்சக்கூடிய அந்த பாவ விளைவுனால, கர்மானால அதுக்கு இந்த மாதிரியான ஆபத்து வந்து இருந்தது. அது உடனே வந்து பகவான் கிட்ட, அதனால்தான் வந்து எந்த ஆபத்தும் வந்து பகவானை நம்ம தஞ்சம் அடைந்தோம் அப்படின்னா அந்த இது வந்து கிளியர் ஆயிடும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. எப்பவும் வந்து என்ன சொல்லுவாங்க, குழந்தைக்கு உண்டா இருக்கும் போது நீங்க வந்து அதை படிங்க, உங்களுக்கு வந்து குழந்தை வந்து நல்லபடியா பிறக்கும் அப்படின்றது சொல்றதுக்கான காரணம் என்ன, இது எல்லாமே வந்து பேஸ் வந்து நம்மளுக்கு இந்த வேதிக் கல்ச்சர்ல இருந்து வந்ததுதான். சோ அவர் வந்து எப்படி இருந்தாரு, மின்னலை போல வந்தாரு, டக்குன்னு போயிட்டாரு. அவர் நம்மளுக்கு வந்து தெரியும், அவர் வந்து ஒரு நிமிஷம் இப்படி பார்த்தாலே போரும், எல்லாமே வந்து சரியாயிடும். ஆனா அவர் உள்ள போய் அவர் வந்து மின்னல் மாதிரி போயிட்டு உள்ள வந்துட்டாரு. அத்தனைக்கும் அவரோட வயித்துல இருக்கிற குழந்தைய வந்து அப்படி பாதுகாப்பு அளித்தார் அப்படின்றது. அவரு பிரகாசமான தங்க கிரீடமும் வந்து போட்டு இருந்தாரு. அந்த குட்டி இது தம் சைஸ், அந்த குட்டி இதுலயே வந்து கிரீடமும் வந்து போட்டு இருந்தாரு. அப்புறம் வந்து மயில் பீலி இருந்தது, எல்லாமே அவர்கிட்ட இருந்தோம். அந்த குழந்தை வந்து பார்த்துட்டு, குழந்தை வயத்திலேயே வந்து அந்த இவரை வந்து பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரை வந்து பார்த்ததுல வந்து அது ரொம்ப ஆனந்தமா ஆயிடுது அப்படின்றது. இந்த பர்ஃபெக்ட் நீங்க வந்து படிச்சு பாருங்க, ரொம்ப பிரமாதமா வந்து இப்ப பிரபுபாதர் வந்து எழுதியிருக்காரு. ஹரே கிருஷ்ணா. உங்களதான் பகவான் கட்டை விரலின் அளவுக்கு மட்டுமே இருந்த போதிலும் திவ்யமானவராக இருந்தார். அவர் மிகவும் அழகான கருநிறம் உள்ள அழிவற்ற உடலை பெற்றிருந்தார். அவர் மின்னலை போன்றது மஞ்சள் நிற ஆடையையும் பிரகாசமான தங்க கிரீடத்தையும் அணிந்திருந்த கோலத்தில் குழந்தைக்கு காட்சியளித்தார். சோ இது வந்து 9வது நம்ம படிக்கணும். 9வது பத்மா மாதாஜி வாசிக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஓகே, மகாலட்சுமி மாதாஜி மகா போட்டிருக்கு, ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. எத்தனாவது மாதாஜி? 9. சூரியன் ஒரு பனிக்கு, அது 9வது. பகவான் 4 கரங்களுடனும் உருகிய தங்கத்தாலான காதணிகளுடனும்
கோபத்தால் ரத்தம் போல் சிவந்த கண்களுடனும் அழகுபடுத்தப்பட்டிருந்தார். அவர் இங்கும் அங்கும் சுற்றி திரிந்த போது அவரது கதாயுதம் ஏரி நட்சத்திரம் போல இடையிறாமல் அவரை சுற்றி சுற்றி வந்தது. ஹரே கிருஷ்ணா மதன். ஹரே கிருஷ்ணா. அந்த குழந்தை வந்து சொல்றது, அந்த குழந்தை வந்து இதெல்லாம் நினைச்சு பாக்குறது அப்படின்ட்டு சொன்னாங்க. பகவான் எந்த கருத்தோட 4 கரங்களுடன் உருக்கிய தங்கம் வந்து உருக்கியது அப்படின்னா அந்த மாதிரியான காதணிகளை வந்து போட்டிருக்காரு. அவருக்கு வந்து கோபம் வந்து ஜாஸ்தியா இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த குழந்தை பறக்க கூட இல்லை, அந்த உள்ள இருக்க குழந்தைய கூட அழிக்கிறதுக்கான இந்த உள்ள இருக்க குழந்தைய அழிக்கிறதுக்கு கூட ரெடியா இருந்துட்டாரு அப்படின்ட்டு வந்து அஸ்வத்தாமன் அப்படின்ட்டு அவர் அஸ்வத்தாமன் பேர்ல ரொம்ப வந்து கோபம். அதனால அவரோட கண்கள் வந்து சிவந்த கண்களுடன் அழகுபடுத்தப்பட்டிருந்தார். அவர் இங்குமாகமாக இங்க எல்லா இடத்துலயும் தெரிஞ்சுட்டு இருந்தார். என்ன எதுக்காக அப்படின்னா அவருடைய வந்து அந்த சுத்திரையின் வயத்துல எந்த ஒரு மூலை கிடைச்சாலும் அந்த பிரம்மாஸ்திரம் நுழைஞ்சிரும் அப்படின்றதுக்காக பகவான் வந்து அதை சுத்தி வந்தாரு. கதாயுதம் வந்து எப்படி அவருடைய கதாயுதம் வந்து எரி நட்சத்திரத்தை போல, எரி நட்சத்திரம்ன்றது உங்களுக்கு வந்து தெரியும் இல்லையா, அப்பப்ப வந்து பூமியில வந்து விழும் இந்த எரி நட்சத்திரம் அப்படின்றது. அந்த நட்சத்திரம் வந்து அது போல வந்து சுற்றி சுற்றி வந்து வந்துருந்தது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. எரி நட்சத்திரம் வந்து இந்த மீட்டியோர்ஸ்ன்னு வந்து சொல்றது. அந்த நட்சத்திரம் விழறதுக்கு முன்னாடி அது வந்து சுத்தி வருமா, சுத்தி வரும்போது அப்பதான் வந்து இந்த சயின்டிஸ்ட் எல்லாம் பார்த்துட்டு இது வந்து கீழே விழ போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதனோட இது விளைவுகள் என்ன இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லக்கூடியதான் இந்த தற்கால சயின்டிஸ்ட் வந்து சொல்லுவாங்க. எரி நட்சத்திரம் விழுது, சாதாரணமா எரி நட்சத்திரம் விழுந்தாலே ஏதோ ஒரு பெரிய தலை வந்து கீழே விழ போறது அப்படின்ற மாதிரிதான் அந்த காலத்துல வந்து ப்ரெடிக்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. எரி நட்சத்திரம் அப்படின்றது கெட்டது அப்படின்றது கிடையாது, நல்லதும் வந்து செய்யக்கூடியதும் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. 10வது இவ்வாறாக குழந்தை, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இவ்வாறு குழந்தை கவனித்துக் சூரியன் 10வது இவ்வாறாக சூரியன் ஒரு பனித்துளியை ஆவியாக மாற்றிவிடுவதை போலவே பகவானும் பிரம்மாஸ்திரத்தின் வெப்ப கதிர்களை மறைந்து போக செய்வதில் ஈடுபட்டிருந்தார். குழந்தையும் பகவானை பார்த்து அது யாராக இருக்கக்கூடும் என்று எண்ணியது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சூரியன் ஒரு பனித்துளியை ஆவியாக மாற்றிவிடுவது போல பகவான் வந்து பிரம்மாஸ்திரம் சாதாரணமாவே வந்து உள்ள வந்து வெப்பம் வந்து ஜாஸ்தியா இருக்கும். கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் வந்து இது வந்து அனுபவிக்கக்கூடியது. அந்த இடம் வந்து வெப்பம் வந்து ஜாஸ்தியா இருக்கும். அந்த வெப்ப கதிரோட இந்த பிரம்மாஸ்திரம் வந்து இன்னும் வந்து வெப்பம் ஜாஸ்தியா இருக்கிறதுனால அதனால வந்து குழந்தை வந்து பாதிக்கப்படுமோ, அதனால அதனோட உருவம் அதனோட உறுப்புகள் ஏதாவது பாதிக்கப்படுமோ அப்படின்னு சொல்லிட்டு பகவான் என்ன பண்ணாரு, எப்படி வந்து சூரியனை பார்த்தா அந்த பனித்துளிலாம் விலகுமோ, பகவான் உள்ள நுழைஞ்ச உடனே அத்தனையும் வந்து அந்த வந்து விலக ஆரம்பிச்சுது, அந்த வெப்பம் எல்லாம் வந்து தனிய ஆரம்பிச்சுது அப்படின்ட்டு வந்து பகவான் தானே வெப்பத்தை இது கொடுக்குறாரு. ஹீட் வந்து கொடுக்கறதே வந்து பகவான் தான். ஒரு நெருப்புக்கு வந்து ஹீட் கொடுக்கறது யாரு அப்படின்னா பகவான் தான் வந்து கொடுக்குறது. பகவானே உள்ள நுழையும் போது அதெல்லாம் வந்து அப்படியே வந்து பகவானுக்கு வழிவிட்டுது. இதை இப்படி பார்த்த உடனே அந்த குழந்தைக்கு ஒண்ணுமே புரியல. அது பார்த்துட்டே இருக்கு பகவான், இது யார் இருக்கும் இப்படி வந்து நம்மளை சுத்தி சுத்தி வராங்களே, யார் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பார்க்க ஆரம்பிச்சு. 11. இவ்வாறு கவனித்துக் கொண்டிருக்கும் எல்லோருடைய இதயத்திலும் பரமாத்மாவாக இருப்பவரும், நேர்மையானவர்களை காப்பவரும், எல்லா திசைகளிலும் பரவி இருப்பவரும், காலவெளியின் எல்லைக்கு உட்படாதவருமான பரமபுருஷ பகவான் திடீரென்று மறைந்து போனார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இப்படி சுத்தி வந்துட்டு அது பார்த்துட்டே இருக்கு. ஆனா கொஞ்ச நேரத்துல பார்த்தா அது வந்து காணாத போயிடுச்சு. அந்த உருவம் வந்து காணாத போயிடுது. எங்க தேடிட்டு இருக்கு. அதான் அடுத்தது 12. அதன் பிறகு ராசி மண்டபத்தின் நல்ல அறிகுறிகள் அனைத்தும் பிரபுஜி படிங்க. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தோத்துவிக்கப்பட்டதும் விரதத்தில் பாண்டுவை போல இருக்க போகும் அவரது வாரிசையும் பிறந்தார். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அதன் பிறகு ராசி மண்டலத்தின் நல்ல அறிகுறிகள், அதுதான் வந்து சொல்றது, நல்ல அறிகுறிகள்லாம் வந்து தென்பட்டது. மேல வானத்துல வந்து இதான் வந்து அந்த நட்சத்திரம் எல்லாம் வந்து கூடும் இல்லையா, அந்த சமயத்துல அது எப்படி வந்து பகவான் அவதரிக்கும் போதும்
அதே மாதிரிதான் கிருஷ்ணர் அவதரிக்கும் போதும் அதேதான் ராமர் அவதரிக்கும் போதும் அதேதான் வந்து மண்டலத்துல வானுலகத்துல வந்து அறிகுறிகள் வந்து தென்படும். இந்த மாதிரி ஒரு நல்ல இவர் வந்து நம்மள வந்து ஆட்சி செய்ய போறாரு அப்படின்னு வரும்போது இந்த அறிகுறிகள்லாம் வந்து அதே மாதிரி அறிகுறி ராசி மண்டலம். அதாவது உங்களுக்கு வந்து எல்லாமே தெரியும், 12 ராசிகள் இருக்கு. இந்த ராசி மண்டலத்துல எல்லாரும் ஒண்ணு போட்டி போட்டுக்கிறதுங்க. மாதிரி நான் என்னோட ராசியில பிறக்கணும் அப்படின்ற மாதிரி போட்டுப்போம். அப்ப போடும்போது அந்த எல்லாமே வந்து ஒரு நல்ல அறிகுறியா வந்து தென்பட்டது. அது வந்து சொல்லுவாங்க இல்லையா, ஒரு நல்ல ஒரு மகான் பறக்கும் போதோ ஒரு நல்ல அரசன் வந்து பிறக்கும் போது எல்லாமே வந்து ஏதுவா இருக்கும்னு சொல்றாங்க. அந்த மாதிரி வந்து அவர் வந்து ராசிகள் எல்லாமே ஒன்னா சேர்ந்தது. அதே மாதிரி வீரத்தில் யார போல இருக்க போறது அப்படின்னா தன்னுடைய கொள்ளு தாத்தா மாதிரி இருக்க போறது. கொள்ளு தாத்தான்றது பாண்டு. வீரத்தில் வந்து பாண்டுவை போல இருக்க போகும். அவரது வாரிசும் வந்து பாண்டுவோட வாரிசு வந்து பிறந்தார் அப்படின்ட்டு வந்து அது அந்த குழந்தை வந்து பிறந்தது. ஹரே கிருஷ்ணா. 13. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆஹ் பரிஷித் மகாராஜன் பிறப்பால் பரிஷித் மகாராஜனின் பிறப்பால் பரிஷித் மகாராஜன் பிறப்பால் மிகவும் திருப்தி அடைந்த யுதிஷ்டிர மகாராஜன் தூய்மைப்படுத்தும் பிறப்பு சடங்கை நிறைவேற்ற செய்தார். தௌம்பரையும் கிருபரையும் கற்றறிந்த பிராமணர்கள் மங்களகரமான மந்திரங்களை போதினர். அந்த யுதிஷ்டிர மகாராஜுக்கு ரொம்ப திருப்தி ஆயிடுச்சு. தன்னோட வாரிசு இது வந்தாச்சு இல்லையா, தன்னோட குரு வம்சம் வந்து தழைக்கிறதுக்கு ஒரு மகன் பிறந்து விட்டான், ஒரு பேரன் பிறந்து விட்டான் அப்படின்ட்டு அவருக்கு வந்து ரொம்பவே வந்து மகிழ்ச்சி வந்து ஜாஸ்தியா இருந்தது. அந்த இடம் வந்து தூய்மைப்படுத்த. ஏன் தூய்மைப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்ல முடியுமா? தூய்மைப்படுத்தப்பட்டதுன்னு ஏன் தூய்மைப்படுத்த அத வந்து இது பண்ணுவா இல்லையா, 3 நாள்ல அந்த சடங்கெல்லாம் ஆரம்பிப்பா. அதுக்காக சாதாரணமா வந்து ஒரு குழந்தை பிறந்தாச்சு அப்படின்னா அந்த குழந்தை வந்து என்ன சொல்றது, ஒரு அந்த வம்சத்துக்கு அப்படின்னு வரும்போது அந்த இது சொல்லுவாங்க, என்ன சொல்றது, அந்த 3 நாட்கள் வந்து அந்த இது இருக்கும். அப்ப வந்து அதை சுத்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க, கிளீன் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. வீடெல்லாம் வந்து கிளீன் பண்ணணும். விருத்தின்னு சொல்லுவாங்க. விருத்தி தீட்டுன்னு சொல்றது. ஆனா சுத்தி பண்ணணும். சுத்தினா கிளீன் பண்ணணும். கிளீன் பண்றது அந்த இடமே வந்து ஃபுல்லா வந்து கிளீன் பண்ணுவாங்க. எப்படி வந்து நம்மளுக்கு வந்து 11ஆம் நாள் வந்து புண்ணியாவ ஜென்மம் அப்படின்ட்டு வந்து பண்ணும்போது அந்த இடமே வந்து அது பேர் கிளீன் பண்றது. நம்ம அது வந்து கிளீன் பண்ணுவாங்க. அதை வந்து இந்த மந்திர ஜபங்களால ஆன தீர்த்தத்தை வந்து எல்லா இடத்துலயும் வந்து புரோட்சிப்பாங்க. அது வந்து சுத்தி கிளீன் பண்றது அப்படின்ட்டு அர்த்தம். அதே மாதிரி இங்க வந்து மகாராஜா பிறந்த உடனே, அதாவது பரீட்சித் மகாராஜா பிறந்த உடனே தூய்மைப்படுத்தும் சடங்கை வந்து அவங்க வந்து மேற்கொண்டார்கள். எல்லா இடமும் வந்து தூய்மைப்படுத்தப்பட்டது. அது வரைக்கும் இருந்த ஏன் அப்படின்னா, ஏன் தூய்மைப்படுத்த வேண்டும் அப்படின்னா, எல்லாருக்கும் வந்து ஒரு எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு குழந்தை. ஆனா அது வந்து பிறக்கும் போதே அந்த குழந்தைக்கு வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் போது எல்லார் மனசுலயும் வந்து ஒரு நெகட்டிவாவே இருந்துட்டு இப்படி இருக்கே, என்ன பண்ண போறது, பகவான் தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோட பிரார்த்தனைகளும் இருந்தது. நெகட்டிவிட்டிஸ் அங்க சூழ்ந்திருந்தது. ஏன்னா பிரம்மாஸ்திரம் வந்து அட்டாக் பண்ண போகுது அப்படின்னு வரும்போது அந்த நெகட்டிவிட்டிஸ் வந்து எடுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த தூய்மைப்படுத்தக்கூடிய சடங்கு வந்து அங்க நடக்குது. கவும்பர் கிருப்பா எல்லாருக்குமே வந்து தெரியும். கிருப்பி தான் வந்து யாருடைய மனைவி? கிருபாச்சாரியாருடைய மனைவி. துரோணாச்சாரியோட மனைவி தான் அவரோட தங்கை. கிருபாச்சாரியாருடைய தங்கை துரோணருடைய. வேதங்கள் தௌம்ரை கிருபாங்கிறது வேதம். அந்த வேதங்கள் அந்த கிருபரை அப்படின்னு வரும்போது இந்த இதெல்லாமே வந்து அவர்களால உரைக்கப்பட்டது. எல்லாமே வந்து பிராமணர்களால் தான் அந்த வேதங்கள் வந்து வருது. சோ அந்த வேதங்கள் வந்து சுத்தி பண்றதுக்கு இந்த வேதங்கள் வந்து கண்டிப்பா வந்து நவம்பரை கிருப்பரை அப்படின்ற அந்த வேதம், கிருப்பரை அப்படின்ற வேதங்கள் வந்து ஒரு இதுக்கு ஒரு இது அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் எல்லா ஸ்லோகமும் வந்து மந்திரங்கள் வந்து கிடையாது. சுத்தி பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது இருக்கு. அதே மாதிரி அபிஷேகம் பண்றதுக்கு அப்படின்றது நம்ம வந்து அதுக்கு உண்டான வேத மந்திரங்கள். சோ இந்த இரண்டும் தெரிந்த வேதங்களை தெரிந்த பிராமணர்கள் வந்து அவங்க வந்து என்ன பண்ணாங்க, இந்த வேத மந்திரத்தை வந்து முழங்கினார்கள். முழங்க அது என்ன ஆகுது அப்படின்னா, அது வந்து மங்களகரமான இசையாக அங்க வந்து முழங்கப்பட்டது. ஏன்னா
அந்த இடம் வந்து வாரிசு வந்து பிறந்திருக்கு இல்லையா, அதனால வந்து எல்லாருமே வந்து அதை ஷேர் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்க அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அதனாலதான் வந்து மங்களகரமான அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஒரு கிருஷ்ணா. மகன் பிறந்ததும் எப்படி, எங்கு, எப்பொழுது தானம் செய்ய வேண்டும் என்பதை அறிந்திருந்த அரசர் பிராமணர்களுக்கு தங்கம், நிலம், கிராமங்கள், யானைகள், குதிரைகள் மற்றும் நல்ல உணவு தானியங்கள் ஆகியவற்றை பரிசளித்தார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தன்னோட குலத்துக்கு ஒரு வாரிசு வந்திருக்கு அப்படின்னு உடனே வந்து யாருக்காக வழங்கினார் அப்படின்னா, கிருஷ்ணரை தியானம் பண்ணிட்டு அவர் வந்து எல்லாருக்கும் மக்களுக்கு எல்லாம் வந்து என்ன பண்ணினாரு அப்படின்னா, எல்லாமே யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னா பிராமணர்கள் தான் வந்து கொடுத்தாங்க. ஏன்னா பிராமணர்களுக்கு வந்து அவங்களால போய் சம்பாதிச்சு அப்படின்றது பண்றதுக்குன்றது எதுவுமே கிடையாது அந்த வேதிக் பீரியட்ல வந்து. அதனாலதான் வந்து இவரும் துரோணரும் அந்த மாதிரி சம்பாத்தியம் எதுவும் இல்லாதனால்தான் அவர் வந்து துருபதன் கிட்ட போய் நின்றாரு. கடைசியில அவர் வந்து தன்னுடைய மாணவனாலேயே அவர் வந்து கொல்லப்பட்டார் அப்படின்றதும் இருக்கு. சோ இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இவர் வந்து பிராமணர்களுக்கு வந்து ஒரு அரசனுடைய கடமை என்ன அப்படின்னா, பிராமணர்களையும் பசுக்களையும் அவங்க வந்து பாதுகாப்பு அளிக்க வேண்டும். எந்த ஒரு அரசன் பிராமணர்களையும் பசுக்களையும் பாதுகாக்கின்றானோ அந்த நாடு வந்து வளமாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காரு பகவான். இது நிறைய ரிப்பீட்டடா அவர் வந்து சொல்றது. அவர் வந்து பசுக்கள் வந்து யார் வந்து போற்றி பாதுகாக்கின்றார்களோ அந்த நாடு வந்து வளமாக இருக்கும்னு சொல்லிட்டு பகவத்கீதையில நிறைய இடங்கள்ல வந்து அவர் வந்து அவர் என்ன பண்ணாரு, இந்த பிராமணர்கள் தங்கம் கொடுத்தாங்க, நிலம் கொடுத்தாங்க, அப்புறம் வந்து கிராமங்கள்லாம் வந்து கொடுத்தாரு, யானைகள் நிறைய வந்து கொடுத்தாங்க. ஏன்னா அது ஹஸ்தினாபுரம் அப்படின்னு யானைகள் கொடுத்தாங்க, குதிரைகள் வந்து கொடுத்தாங்க, அப்புறம் வந்து நல்ல உணவு தானியங்கள்லாம் அவங்களுக்கு வந்து பரிசு அளித்தார். இதே மாதிரி யார் பண்ணாங்க? கிருஷ்ணர் பிறந்த போது ஊர் மக்களை எல்லாம் வந்து கூப்பிட்டு, அது என்ன யோகமா வந்து 12வது அத்தியாயத்துல சொல்றாங்க. 12வது அத்தியாயத்துல நம்ம படிச்சோம். கர்மான்றது செயல். இதெல்லாம் பக்தியை மேம்படுறதுக்காக இந்த 6 வந்து சொல்லியிருக்காங்க. பக்தி யோகத்துல இந்த 6 வந்து சொல்லியிருக்காங்க. சாக்கிய பக்தி அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அனன்ய பக்தி, சாதன பக்தி, நிஷ்காம கர்மய பக்தி, அப்புறம் வந்து சாக்கிய பக்தி தான் நான் வந்து கிருஷ்ணருக்காக கொடுக்கின்றேன் அப்படின்ட்டு நந்தகோப மகாராஜர் வந்து மக்கள் எல்லாம் வந்து கூப்பிட்டு கொடுத்தாரு. அதே மாதிரி இவரு வந்து அந்த மாதிரி வந்து இது வந்து என்ன அப்படின்னா தன்னுடைய வெளிப்பாடு. இப்ப நம்மளும் வந்து நாம என்ன பண்றோம், நம்ம வீட்டுல ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னு ஆண் வாரிசு அப்படின்னா உடனே நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாருக்கும் புடவை வச்சு எல்லாம் உடனே பிறந்த உடனே நம்ம என்ன கொடுப்போம், ஸ்வீட் கொடுப்போமா இல்லையா? எல்லாருக்கும் வந்து ஸ்வீட் கொடுப்போம். ஸ்வீட் கொடுப்போம். ஆமா, ஸ்வீட் எல்லாருக்கும் வந்து கொடுப்போம் இல்லையா? அது வந்து நம்மளால இயன்ற வரை. நம்மளுக்கு வந்து தான தர்மங்கள் பண்றதுக்கு வந்து அந்த இது வந்து கிடையாது. என்ன அப்படிங்கிற தங்கம் கொடுக்கறதோ இது இருந்தாலும் அவர் வந்து அனைத்து செல்வமும் அவர்கிட்ட இருந்தது. அதனால அவர் வந்து he was able to give everything. சோ எப்படி வந்து ஒரு மகிழ்ச்சியோட வெளிப்பாடுதான் இதெல்லாம் வந்து. இந்த குழந்தை பிறந்தது, வாரிசு பிறந்தது அப்படின்ற ஒரு இது. ஏன்னா உலகத்தை ஆளக்கூடிய ஒரு அரசனாக பிறக்கின்றாங்க இல்லையா? அது சாமானியம் கிடையாது. நம்ம வீட்டுக்கே இப்படி பண்றோம். அவர் வந்து உலகத்துக்கே இந்த குழந்தை வந்து ராஜாவாக போறது அப்படின்னும் போது எப்பேற்பட்ட மகிழ்ச்சி வந்து அவருக்கு இருக்கும். அவர் ரொம்பவே வந்து பாதுகாப்பா இருப்பார் இல்லையா? எப்படி எல்லாம் கொண்டு வரணும் அந்த குழந்தையை, அவருடைய இதெல்லாம் இருக்கும், கனவுகள்லாம் இருக்கும். நம்ம உலகத்தை எப்படி நம்ம பாதுகாக்கிறது, அந்த மாதிரியான இதெல்லாம் நினைச்சு அவர் வந்து அவர் எப்பவுமே பகவானுடைய பாதார விந்தங்கள்னா அவர் வந்து சரணாகதி. அதனால அவர் நினைச்சு எல்லாருக்கும் வந்து கொடுத்ததுனால குழந்தை வந்து நல்லபடியா வந்து வளரும். 15 இதோட நம்ம இதை முடிச்சுக்கலாம். 15 வரை முடிச்சுக்கலாம். அரசரின் பிரபுஜி நீங்க படிங்க. பிரபுஜி நீங்க ஜானகிராம் பிரபுஜி படிக்கணும்ன்ற நிறைய வாட்டி படிங்க பிரபுஜி. அரசரின் தான தர்மங்களால் மிகவும் திருப்தி அடைந்த பிராமணர்கள் அவரை பூருக்களிலேயே தலைமையானவர் என்று அழைத்ததுடன் அவரது புத்திரரும் நிச்சயமாக பூர்வ வம்சத்தில் வந்தவர்தான் என்பதை அவருக்கு அறிவித்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பூர்வம்சம் பூர்வம்சம் அப்படின்ட்டு வந்து சொல்றது. அரசரின் தான தர்மங்களால் மிகவும் திருப்தி அடைந்த பிராமணர்கள் எல்லாருக்குமே வந்து திருப்தி அடைஞ்சாதான் அந்த வம்சம் வந்து தழைக்கும், அந்த இடமும் வந்து சுபிக்ஷமாகும் அப்படின்ட்டு வந்து சொல்றது. திருப்தி அடையாத நடந்தது ஒரு ஸ்லோகம் இது இருக்கு, நிகழ்வு இருக்கு.
இது என்னன்னு சொல்ல முடியுமா? பிராமணர்கள் வந்து திருப்தி அடையவே இல்லை. துரியோதனன் பிறந்த அப்ப துரியோதன் பிறந்த அப்ப பிராமணர்கள் எல்லாம் திருப்தி அடையல. ஒரு துரியோதன் அந்த கௌரவர்கள் பிறக்கும் போது வியாசரே வந்து திருப்தி இல்லையா? அவர் வந்து சொல்லிட்டாரு இல்லையா, அந்த பிண்டம் விழும்போதே சொல்லிட்டாரு, இது வந்து உலகத்தை அழிக்கக்கூடிய வல்லமை பொருந்திய இந்த பிண்டம் அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டாரு. நம்ம வந்து இதுல வந்து படிச்சிருப்போம் பகவான். அதனால்தான் பகவான் எதுவுமே வந்து நிஷ்காம கர்ம யோகமா வந்து பண்றோம். கர்மகாண்டா மோட்ல எதுவுமே நம்ம வந்து பண்ணக்கூடாது, அந்த பலன் கிடைக்கும் அப்படின்றது. அந்த மாதிரி பண்ணின அரசர் யாராவது தெரியும்? பண்ணினாரு, அவருக்கு வந்து பாவ விளைவுகள் வந்து சேர்ந்து அவர் என்னவாக பிறந்தார் அதெல்லாம் கூட இருக்கு. நிர்கான்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பேன். நிர்க மகாராஜன் வந்து அவர்தான். பிராமணர்கள் வந்து திருப்தி அடையவே இல்லை. அதனால்தான் அவர் வந்து பல்லியாக, ராட்சச பல்லியாக அவர் வந்து பிறந்தார் அப்படின்ட்டு வந்து மறு ஜென்மத்துல ராட்சச பல்லியாக பிறந்தார். அதனால நம்ம எது பண்ணினாலும் நம்ம வந்து பகவானுக்கு வந்து நம்ம அர்ப்பணித்து அப்புறம் தான் நம்ம வந்து கொடுக்கணும். சோ இவங்க எல்லா பிராமணர்களும் ரொம்ப திருப்தியா இருந்தாங்க. சோ திருப்தி அடையும் போது அவங்க என்ன ஃபீல் பண்ணாங்க அப்படின்னா, அவரை குருக்களிலேயே தலைமையானவர் என்று அழைத்தவர். குரு வம்சம் அப்படின்ட்டு சொன்னாங்க. குரு அப்படின்றது ஒரு ராஜா இருக்காரு. அந்த இதுல வந்து அவர்தான் வந்து தலைமையாக இருந்தார் அப்படின்ட்டு அவரது புத்திரரும் மிக நிச்சயமாக குரு வம்சத்தில் ஒரு வந்தவர் தான் என்பதை அவருக்கு அறிவித்தனர். சோ அந்த குழந்தையும் வந்து ரொம்ப தாராளமாக இருக்கக்கூடியது அப்படின்றதையும் அந்த பிராமணர்கள் வந்து ஒரு இது கொடுத்துட்டு போயிட்டாங்க, ஒரு அறிகுறி வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. நீங்க எவ்வளவு வந்து தாராள குணம் ஜென்ராஸ் இருக்கீங்களோ அதே மாதிரிதான் உங்களுக்கு வரக்கூடிய சந்ததி வந்து ரொம்பவே தாராளமாக இருக்கக்கூடியவர் அப்படின்ட்டு வந்து. இதோட நம்ம இந்த இது முடிச்சுக்கலாம். வாஞ்சகல்பதருபேஷ கிருபா சிந்தவ்ய ஏவச்ச பதித்னாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஒரு சின்ன டவுட் வரும் மாதாஜி. லைவ் ஸ்டாப் பண்ணிட்டேன் நான். இந்த இடத்துல கேட்டாங்களே, அது திருப்பி எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுங்க மாதாஜி. 13வது ஸ்லோகத்துல பரிசுத்த மகாராஜா பிறப்பில் மிகவும் திருப்தி அடைந்து யுதிஷ்டர் மகாராஜா தூய்மை அடைந்து பிற சடங்குகளை நிறைவேற்ற செய்தார். அந்த இடத்துல 2 பேர் 3 பேர் சொல்றாங்களே, அது யாருன்னு கேளுங்களேன். அது இல்ல, தௌம்பரையும் கிருப்பரையும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இது வந்து வேதங்கள்ல வந்து ஒன்னொன்னு ஒரு இது எப்படி நம்ம வந்து ஈஷோ உபநிஷன்னு சொல்றோம் இல்லையா? ஈஷோ உபநிஷத்துன்றது நம்ம அது வந்து யஜுர் வேதத்துல ஒரு பகுதியாகும். அதே மாதிரி இந்த தௌம்பரை கிருப்பரை அப்படின்றது வேதத்துல ஒரு 2 பகுதிகள். இது வந்து சுத்தி பண்றதுக்கு, அதாவது அந்த இடத்த வந்து கிளீன் பண்றதுக்கு ஒரு வேதம் மந்திரங்கள் வந்து சொல்லுங்க. அதாவது தௌமரி யாருன்னு பாத்தீங்கன்னா, அதாவது நம்ம அந்த பிரு வம்சத்துக்கு பாத்தீங்களா, இப்ப துரோணாச்சாரியர் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற அந்த 2 பேருக்குமே வந்து ஒரு குருவா இருந்தாரு. தௌமரி யார் பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஆஸ்தான அஸ்னாபுரத்துல ஒரு குரு, முக்கியமான குரு. அதுக்கு அடுத்ததுதான் கிருபாச்சாரியார். இவங்க 2 பேருமே குருங்க. மேன்மை பெற்றவர் யாருன்னா தௌமரி. இவர் வந்து திருதராஷ்டிரருக்கே கல்யாணம் பண்ணவர், பாண்டுக்கே கல்யாணம் பண்ணவர். யாரு இவரு? அதே மாதிரி பாத்தீங்கன்னா ராமபிரானுக்கும் கல்யாணம் பண்ணவரு இவரு தான், தௌமர். அதுதான் அவரும். கிருபாச்சாரியர் வந்து பாத்தீங்கன்னா, ஆமா கிருபாச்சாரியன் பண்ணாங்க, 2 பேரும் பண்ணாங்க. அதுதான் அவங்க 2 பேருமே மிக முக்கியமான ஆச்சாரிகள். பிராமணர்களே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் இந்த சொல்றாங்க, தௌமரையும் கிருபரையும் கட்டியிருந்த பிராமணர்கள் மங்களமான மந்திரங்களை ஊதினார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அவங்க வந்து வேதங்கள் கிடையாது, இது கிடையாது. கிருபரையும் கற்றறிந்த பிராமணர்கள் மங்களகரமான மந்திரங்களையும். ஆமா, அவங்க 2 பேரும் பாத்தீங்கன்னா பிராமணருக்கு முக்கியமானவங்க. யாராவது வியாத வியாசருக்கே அடுத்தது ஒருவர் தௌமர். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ராமபிரானுக்கே கல்யாணம் பண்ணுவார். அதனால அஸ்தினாபுரத்துக்கு முக்கியமான குரு யாருன்னா தௌமர். அதுக்கப்புறமா தான் வந்து கிருபாச்சாரியர் வருவார். அறிவுரை கௌதமரோட வழியும்
இந்த கிருபரோட ஆமா. வழியும் அவ வந்து சொல்லிட்டு இருக்கா. அவளோட அதுதான் அவளோட பரம்பரையெல்லாம் சொல்லணும். அதான் தோமரையும் கிருபரையும் கற்றறிந்த பிராமணர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இவங்க 2 பேருமே பிராமணர்கள், முதன்மையான பிராமணர்கள் சொல்லப்படுது. அந்த இடத்துல கொஞ்சம் எல்லாமே அது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ரிஷி முனிவர்களும் ஒவ்வொரு ஆசிரியர்களும் ரிஷிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வேதத்தை வந்து சொல்லக்கூடியது. அதுதான் வந்து இந்த தௌம்பரை கிருப்பரை அப்படின்ற அவங்களால சொல்லப்பட்ட இது எல்லாமே வந்து அவர்கிட்ட இருந்து வந்ததுதான், பிரம்மா கிட்ட இருந்து வந்ததுதான். தௌமரை சொல்லக்கூடிய ஒரு வேதம், கிருப்பரை சொல்லக்கூடிய ஒரு வேதம் கிருபாச்சாரியர். கிருபாச்சாரியர் தான் வந்து பாத்தீங்க, கிருபாச்சாரியர் கிருத்தவர்மன் 2 பேரும் தான் வந்து, அப்புறம் வந்து அஸ்வத்தாமன் 3 பேரும் தான் வந்து இந்த மகாபாரத யுத்தத்துல இறக்கவில்லை. எல்லாருமே வந்து இறந்து போயிட்டாங்க. இவங்க 3 பேர் தான் வந்து இறக்கவில்லை. அதுல ஒருத்தர் அஸ்வத்தாமன் வந்து அவங்க வந்து பகவான் வந்து சாபம் கொடுத்து அவரை வந்து சிரஞ்சீவிய வந்து ஆக்கிட்டாரு. அதனாலதான் இன்னைக்கும் வந்து அவர் வந்து எப்படி இருப்பாரு அப்படின்னா, அவருடைய வலிகளோடதான் அவர் வந்து இருந்திருப்பாரு அஸ்வத்தாமன். ஏன்னா புண்களோட தானே அவர் வந்து இது பண்ணியிருந்தாரு, பகவான் வந்து அவருக்கு சாபம் வந்து கொடுத்தாரு. அதனால அந்த புண்களோட தான் அவர் வந்து இருக்காரு. இதுதான் வந்து ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி லைவ் ஸ்டாப் பண்ணிடலாமா? லைவ் ஸ்டாப் பண்ணிட்டேன். பண்ணிட்டீங்களா? இன்னும் போயிட்டு இருக்கு.